ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம லெவல் 1ல பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல இருக்கோம். அத்தியாயம் 10 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விபூதி யோகா, பூர்ணத்தின் வைபவம், கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. எதனால இதை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்திக்கு பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க, மனதை எண்ணில் நிறுத்தி பக்தி சேவை பண்றதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. மன்மனா பக்தோ அப்படின்றது மனதை நிலையை நிறுத்தணும் பகவான் மேல. இப்ப பகவான் மேல நம்ம மனதை நிலை நிறுத்தணும்னா பகவானை பத்தி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும். பார்க்கிறதெல்லாம் பகவானா தெரியணும் இல்லைங்களா. நம்ம பார்க்கிற பொருட்கள் ஜட சக்திகளா இருக்கட்டும், ஜட சக்தியில சித் அச்சித் 2 இருக்கு இல்லைங்களா. அப்போ அச்சித் அதெல்லாம நம்ம பார்க்கறது எல்லாமே பகவானா இருக்கணும். அப்புறம் சித் லிவிங் என்டிட்டிஸ் அதெல்லாம பகவானா நமக்கு தெரியணும். அப்படி முழுமையா நம்மளை சுத்தி எல்லா விஷயமும் பகவானால, ஏன்னா எல்லாருமே எங்க இருந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்திருக்கோம். அப்ப எல்லாமே பகவானா தெரியணும் அப்படின்னா பகவானை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த விஷயங்களை பகவானே நமக்கு இந்த சாப்டர்ல சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம இதுல சதுர்ஸ்லோகி அப்படின்னு இருக்கு. பகவத்கீதையை முழுமையா படிச்சு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அது அந்த 4 ஸ்லோகங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவும் பக்தியை முழுமையா நம்மளுக்கு கொடுக்குற ஒரு சாப்டர். எல்லா சாப்டர்ஸுமே ரொம்பவே முக்கியம். ஆனா 9ம் 10ம் முழுமையா பக்தியில நம்மள ஈடுபட வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை பகவான் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. சர்வ காரணம் அவங்கதான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே நம்மளுக்கு என்ன ஆயிடும், பக்தி வரும். ஏன்னா அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும், அவங்க கிட்ட இருந்து வரும். ஆனா ஆளுமை பண்றவங்க கிடையவே கிடையாது. ரொம்பவே அன்பானவங்க, காருண்யமானவங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை முழுமையா கொடுக்குறவங்க. சரிங்களா. யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ, இந்த மெட்டீரியல் உலகத்திலே நான் வாழ ஆசைப்படுறேன், ஜட உலகத்திலே இருக்கணும், அதுவும் உண்டு. இல்ல எனக்கு முக்தி வேணும், அதுவும் உண்டு. அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் என்ன ரொம்ப பிடிக்கும்னா, பக்தி சேவை செய்யறவங்கள ரொம்பவே பிடிக்கும். டிவோட்டிஸ்னா அவங்களுக்கு அவ்வளவு உயிர். சரிங்களா. அது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நம்ம பக்தி சேவையில முழுமையா ஈடுபடணும். அதனால பகவானை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் நம்மளால பகவானுக்கு பக்தி சேவை செய்ய முடியும். சரிங்களா. இன்னைக்கு நம்ம பூர்ணத்தின் வைபவம், விபூதி யோகா, அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். மங்களாச்சரணம் சொல்லிடலாங்களா. லலிதா மாதாஜி. हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूते श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी भष्टस्य देश धारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा।
நம்ம வந்து இன்னைக்கு அத்தியாயம் 10 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயத்தின் 9 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் அப்படின்றத வந்து நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அதாவது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நேத்திக்கு நம்ம பார்த்தது. சரிங்களா? அது 9.1 to 9.10 ராஜவித்யா, ராஜகுக்யம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். சத்தம் கீர்த்த என் தோமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக பிரத்யேக பக்தியின் இனிமை. அது வந்து 9.26 to 34 வரைக்கும் மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்ற ஸ்லோகங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ராஜவித்யா, ராஜகுக்யம், ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவத்கீதை. அதுக்கப்புறம் பாகவதம். பாகவதத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வந்து கான்வர்சேஷன்ஸ் தான். பகவத்கீதை எப்படி அர்ஜுனனுக்கு வந்து பகவான் உபதேசம் பண்ணாங்களோ அதே மாதிரி பாகவதத்திலயும் பாத்தீங்கன்னா நிறைய உரையாடல்கள் இருக்கும். அதுவும் ரொம்பவே என்னது பக்தி தழும்பக்கூடிய உரையாடல்கள். சரிங்களா? அதுல பார்த்தோம்னா நிறைய பிரேயர்ஸ்லாம் வரும். பகவானோட லீலைகள்லாம் அதுல வந்து விளக்கமா இருக்கும். முழுக்க முழுக்க பகவானோட சிந்தனையில ஈடுபடுற ஒரு விஷயம் தான் பாகவதமும். அப்போ அதையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம வாழ்க்கையில முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பகவான் மேல பக்தி நம்மளுக்கு பரிபூர்ணமா ஏற்படும் அப்படின்னுதான். கேட்கறது மிகவும் உயர்ந்த ஒரு விஷயம். கேட்க கேட்க நமக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ராஜவித்யா, ராஜகுக்யம்ன்றது பக்தி செய்யறதுதான் சிறந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை நாலேஜ் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வந்து நாலேஜ்ல பாத்தீங்கன்னா அதாவது ஒரு லேயர்ஸ் உண்டு. எப்படி கர்மயோகம், ஞான யோகான்ற மாதிரி நாலேஜ்ல பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றது சோசியல் நாலேஜ்னு சொல்லுவோம். சமூகத்துல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஒரு சில விஷயங்கள். அப்போ சமூக அறிவு அது வந்து நம்மளுக்கு தேவை. அடிமட்டத்துல அதுதான் இருக்கு. ஆனா அதை தாண்டி யாருமே வர்றது இல்ல. பொதுவா பாத்தீங்கன்னா எல்லாரும் எதுல இருப்பாங்கன்னா அதுலயே தான் இருப்பாங்க. நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத நியூஸ் பேப்பர்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது எல்லாத்துலயும் இதிலேயே தான் அவங்க வந்து மூழ்கி இருப்பாங்க தவிர இதுல இருந்து மேல வர்றதில்ல. ஆனா அது வந்து அடிமட்டத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி இது மெடிசன் ஆயுர்வேதிக் நாலேஜ். சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே லிவிங் என்டிட்டி. நம்ம எல்லாருக்குமே உடம்புக்கு ஏதோ ஒரு தீங்கு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப அந்த தீங்கு நம்ம சரி பண்ணிக்கணும். அப்ப சரி பண்ணிக்கிறதுக்கு தேவை நமக்கு என்ன? ஆயுர்வேதம் அறிவு இல்லைங்களா? என்ன மருந்து எடுத்தா நம்மளுக்கு குணமாகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த விஷயம் வந்து இதை விட சமூக அறிவை விட அதை விட உயர்ந்தது ஆயுர்வேதம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி, அதாவது இந்த நாட்கள் எல்லாம் கணிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன தேதி, என்ன விசேஷங்கள், என்ன விரதங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால நம்மளால எல்லா விஷயங்களையும் கரெக்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். இன்னைக்கு ஏகாதசி, இதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்மளால இன்னைக்கு ஏகாதசிக்கு பாஸ்டிங் இருந்து பகவானை திருப்தி பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி அதை விட கொஞ்சம் உயர்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி நாலேஜ். இப்போ பொதுவா அதை மத்த என்ன பண்ணிடுவாங்க மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் பீப்புள்னா ஜாதகம் பார்த்து இது இந்த நேரத்துல எனக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கும் அதுக்காக பயன்படுறது கிடையாது. ஏன்னா நம்ம கர்மத்துக்கு என்ன தேவையோ அதுதான் நடக்கும் இல்லைங்களா? வேணா நம்ம வந்து ஒரு பரிகாரத்தை செஞ்சு அந்த பாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு தான் அதுல நம்ம தெரிஞ்சுப்போம். அது தப்புன்றது கிடையாது. ஆனா அதை விட உயர்ந்தது ஆஸ்ட்ராலஜில என்னன்னா நாள் கிழமைகள்லாம் தெரிஞ்சு நம்மளுக்கு வந்து கேலண்டர் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல அந்த நாலேஜ் அது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்மளால பகவானுக்கு பக்தி சேவையும் கரெக்டான நாள்ல நம்மளால செய்ய முடியும். இந்த நாள் தான் செய்யணும்னு கிடையாது. எல்லா நாளுமே பக்தி செய்யணும். ஆனா ஒரு சில விசேஷங்கள் உண்டு இல்லைங்களா? அதை தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சயின்ஸ் நாலேஜ். சரிங்களா? அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கு மேல உயர்ந்தது என்னன்னா ஆன்மீக அறிவு. அந்த ஆன்மீக அறிவு நமக்கு எது கொடுக்குது? நம்மளோட சாஸ்திரங்கள். அதுல பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் உயர்ந்த ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா பொதுவா மனிதர்கள் எதுலயே இருப்பாங்கன்னா சோசியல் நாலேஜ்லயே தான் இருப்பாங்க. அதுல இருந்து மேல அவ்வளவு விருப்பப்பட்டு வரமாட்டாங்க இல்லைங்களா? ஆனா நம்ம இன்னைக்கு எல்லாரும் இங்க இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கிறோம்னா கண்டிப்பா நம்ம ஒரு மனிதன் என்ன தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வாழ்க்கையில எது கோலோ அதை வந்து நம்ம வந்து அடையறதுக்கான பிரயத்தனத்துல நம்ம ஈடுபட்டிருக்கோம். சுக்ருத்தி நிறைய இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் 10. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத பார்ப்போம். 10.1 இருந்து 10.7 வரைக்கும் நாம் இது கணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். 10.8 இருந்து 10.11 இதுதான் வந்து சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவோம். மச்சித்த மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்ளுதல்.
இது வரைக்கும் அர்ஜுனர் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் அவங்க 2 பேரோட உறவு எப்படி இருந்தது? சாக்கிய உறவு இருந்தது இல்லைங்களா? அதுக்கப்புறம் 2வது சாப்டர்ல அவங்களுக்கு இன்டெசிஷன், எனக்கு எது சரி தப்புன்னு தெரியல அப்படின்னு சொன்னப்ப பகவான் அவங்க என்னவா ஏத்துக்கிட்டாங்க? குருவா ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒரு குரு தன்னோட சிஷ்யருக்கு எப்படி உபதேசம் பண்ணுமோ அந்த மாதிரி பகவான் என்ன பண்றாங்க? அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்டு வராங்க. இந்த சாப்டர்ல இந்த சத்துர் கேட்டதுக்கு அப்புறம், சத்துர் ஸ்லோக்கினா 4 ஸ்லோகங்கள் சரிங்களா? அந்த 4 ஸ்லோகங்கள் பகவத்கீதையோட சார அம்சத்தை நமக்கு சொல்லும். அப்போ அந்த ஸ்லோகத்தை கேட்ட உடனே அர்ஜுனர் என்ன என்ன பண்றாங்க? பகவான குருவிலிருந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்க ஏத்துக்கிறாங்க, பகவானா ஏத்துக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க பியூர் டிவோட்டி தான். இருந்தாலும் அந்த நிலைப்பாடுகள் இங்கேயும் அவங்களுக்கு அந்த உறவு முறையில ஒரு மாற்றம் ஏற்படும். 10.12 10.18 வரைக்கும் சர்வமேத ருதம் மன்யே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள்ல பகவான் தன்னோட விபூதிகள் என்னென்னத்துல என்னென்னவா இருக்கு, அது மாதங்களில் மார்கழி, வேதங்கள்ல சாமவேதமா இருக்கு அப்படின்றலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அது அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி 10.1. हरे कृष्ण। ओम श्री परमात्मने नमः। अथ दशमोऽध्यायः। श्री भगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया। हरे कृष्णा। மாதாஜி பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் அர்ஜுனன் அவங்களுக்கு யாரு? பிரியமான நண்பன். நேற்று சாப்டர்ல என்ன பார்த்தோம்? இது பொறாமை இல்லாதவன், அதனால நான் உனக்கு இந்த உயர்ந்த ரகசியத்தை கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பிரியமான நண்பன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை நம்ம எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம மேலயும் பகவானுக்கு அனுகிரகம் இருக்கு. அதனாலதான் நம்ம இன்னைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பிரியமான நண்பன் சொல்லும்போது நம்மளும் அந்த இடத்துல இருக்கறனால நமக்கும் இது கிடைச்சிருக்கு. நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக, நம்மளோட நலனிற்காக பகவான் வந்து உபதேசிக்க போறாங்க. இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்றது நம்ம இங்க அதான் கேட்கிறது. எல்லா ஸ்லோகங்களையும் 7வது சாப்டர், 9வது சாப்டர், இப்ப 10வது சாப்டர் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கேட்கறத வந்து உயர்த்தி சொல்லுவாங்க. ஏன்னா கேட்கும் பொழுதுதான் நமக்கு ஆன்மீக முன்னேற்றம் வெகு சீக்கிரமா ஏற்படும் சரிங்களா? அப்போ அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.2 10.3. न मे विदुसुरगणा प्रभवं न महर्षयः अहमादिर्हि देवानां महर्षीणां च सर्वशः यो मामजमनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते। हरे कृष्ण। தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா? அதாவது பிரம்மா உருவாகுறாங்க. பிரம்மா உருவான உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிரியேஷன் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் வந்து பாகவதத்துல ஃபர்ஸ்ட் 2 கேண்டோல பாத்தீங்கன்னா அதுவும் செகண்ட் கேண்டோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா எப்படி பிரம்மா வந்து பகவான் எப்படி இந்த உலகத்தை உருவாக்குறாங்க, பிரம்மா அதுக்கப்புறம் எப்படி உலகத்தை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் 5th கேண்டோல பாத்தீங்கன்னா வேதிக் காஸ்மாலஜின்னு இருக்கும். அந்த 5th கேண்டோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பூலோகம் சொல்றோம் இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து இந்த வெறும் இந்த நம்ம இருக்கிற இந்த உலகம் மட்டும் பூலோகம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இது வந்து ஒரு மில்கி வே கேலக்சினே சொல்றோம் இல்லைங்களா? ஒரு பகுதி தான். அது பாத்தீங்கன்னா நல்லா பறந்து விரிஞ்சிருக்கும். 7 தீவுகள் 7 கடல்கள் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது இன்னுமே நம்மளுக்கு பிரம்மாண்டமா தோணும். நம்ம வந்து இது வரைக்கும் ரொம்ப குறுகிய ஒரு விஷயத்த யோசிச்சிருப்போம். நம்மளை சுத்தி உள்ளவங்களை பத்தி மட்டும் நம்ம யோசிச்சிருப்போம். மிஞ்சி போனா வேற கண்ட்ரியை பத்தி நம்ம யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? ஆனா இதெல்லாம் தாண்டி நம்மளோட இந்த வேதங்கள் படிக்கும்போது, இந்த மாதிரி பகவத்கீதை பாகங்கள் படிக்கும்போது இதெல்லாம் தாண்டி உலகம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்கணும். பகவான படைப்பு எப்படி இருக்கு, எப்படி வந்து பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா தேவர்களோ மகரிஷிகளோ எல்லாரும் யாரால படைக்கப்படுறாங்க? பகவானால படைக்கப்படுறாங்க இல்லைங்களா? அவங்க கூட என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா சில சமயம் பகவானோட வைபவங்களை புரிஞ்சுக்கிறது இல்ல அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. புரிஞ்சுக்கிறது இல்ல அப்படின்னா சில சமயம் மாயத்திரையில அவங்களே என்ன வந்துருவாங்க அப்படின்றதுதான். அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து எப்பயுமே பகவத்கீதையில கோடிட்டு காமிக்கிறது பிரம்ம விமோகன் லீலா, அதுக்கப்புறம் வந்து
இது கோவர்தன லீலா. இது 2ம் வந்து நம்ம வந்து பார்ப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம விமோகன் லீலா அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து மேலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, பகவானோட சேஷ்டிதங்கள் மதுராவுல நெறைய இது பிருந்தாவன்ல அவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு, என்ன இந்த பிள்ளைக்கு இவ்ளோ வந்து அ அ இது இருக்கு, பெருமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு பசுக்கள் எல்லாரையும் கொண்டு போய் மறைச்சு வச்சுடுறாங்க. மேகக்கூட்டத்துல. மறைச்சு வச்சுடுறாங்க. அப்ப பார்த்தா, திடீர்னு பார்த்தா, இப்ப யாரையுமே காணோம். கோபாசையும், அப்புறம் பசுக்களையும் காணோம். அப்ப பகவான் வந்து, சரி பிரம்மா தான் இத பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு போகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராவும் அதாவது அவங்களோட நண்பர்கள் மாரியே பகவானே விரிவடைறாங்க. அதே மாரி பசுக்களாவும் பகவானே விரிவடைறாங்க. பகவான் வந்து நெறைய எக்ஸ்பேன்ஷன்ஸ் உண்டு. சரிங்களா? அ அப்போ அந்த மாரி விரிவடைஞ்சு எல்லார் வீட்லயும் வந்து 1 வருட காலங்கள் பகவானே இருக்கிறாங்க. எல்லாரோட வீட்லயும் வந்து அவ்ளோ வந்து என்னன்னா சந்தோஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அ இதெல்லாம் பார்த்தோனே பிரம்மாவுக்கு மறுபடியும், "என்ன இவ்ளோ பேரையும் நம்ம இங்க கொண்டு வந்து வச்சோமே! ஆனா எல்லாருமே அங்க இருக்காங்களே!" அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமா வந்து அவங்க பகவான் அப்புறம் புரிஞ்சுக்கிறாங்க. ஓ! நம்ம வந்து யார்கிட்ட அபச்சாரப்பட்டுருக்கோம்? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்றாங்க? மன்னிப்பு கேட்கறாங்க. அப்ப நெறைய பிரேயர் சொல்லுவாங்க. அப்ப பகவான் சொல்லுவாங்க, "நீ இந்த உலகத்துக்கு மட்டும் தான் பிரம்மா. ஆனா வந்து இதே மாதிரி நெறைய உலகங்கள் இருக்கு. நெறைய எல்லா உலகங்கள்லயும் யார் இருக்காங்க? ஒரு பிரம்மா இருக்காங்க. அதாவது ஒரு சில உலகங்கள்ல 10 தலையோட, ஒரு சில உலகங்கள்ல 1,00,000 தலையோட, ஒரு சில உலகங்கள்ல 3 தலைகளோட, இந்த மாதிரி வந்து பிரம்மாக்கள் இருக்காங்க." அப்படின்னு வந்து பகவான் வந்து அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து பிரேயர் சொல்லி பகவான்ட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அப்புறம் கோபாஸ், அப்புறம் பசுக்கள் எல்லாரும் வந்து வந்துருவாங்க. அந்த மாரி ஒரு சில நேரத்துல தேவர்களுக்கும் என்ன ஆயிடுது, அந்த மாயத்திரையினால அவங்களும் பகவானோட வைபவங்கள்ல புரிஞ்சுக்காம போயிடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கோவர்தன் லீலா எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? நம்பலாம் வந்து சூரியனுக்கு எப்படி வந்து அ அ நன்றி சொல்றதுக்காக நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றோம் இல்லைங்களா? அதே மாரி அந்த அப்போ நந்தகோபாஸ் அவங்கலாம் வந்து பண்ணும்போது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ இந்திரனுக்கு வந்து அவங்க வந்து வருடா வருடம் வந்து பூஜைகள் செய்வாங்க. சரிங்களா? அப்படி செய்யும்போது அது ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமா, அவங்களுக்கு குடுத்த செழுமைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு குடுத்து அவங்க வந்து நன்றி தெரிவிச்சு அந்த பூஜைகள அவங்க பண்ணுவாங்க. இப்படி பண்ணும்போது கிருஷ்ணர் பகவான் சொல்லுவாங்க, இது வந்து நம்ம வந்து கோவர்தன மலைக்கு பண்ணுவோம். ஏன்னா மழை வந்து யாரால நம்மளுக்கு வந்து குடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகங்கள்லாம் தடுக்கிறது யாரு? கோவர்தன மலை தான. அப்போ அதனால வந்து மழைகள் பெய்யுது. கோவர்த்தன மலையில தான் நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நல்லா விளையுது. அதனால அதுக்கு நம்ம நன்றி இது பூஜைகள் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே நந்தகோபுரம், யசோதா அம்மா, அப்புறம் பிரஜவாசிகள் எல்லாருமே அதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு பகவான்றதே தெரியாது. ஆக்சுவலா என்னன்னா, அ நாராயணர் வந்து பகவான புரொடெக்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்கள தன்னோட குழந்தையா தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஏன்னா பகவானுக்கு என்ன தேவை? அந்த அன்கண்டிஷனல் லவ், பேரண்டிங் அஃபெக்ஷன், அப்புறம் சாக்கிய ரசம் இதெல்லாம் தான் பகவானுக்கு தேவை இல்லைங்களா? பகவான் தெரிஞ்சனாலே அந்த இடத்துல என்ன ஆயிடும்? ஒரு பக்தி, அப்புறம் வந்து ஒரு பயம். அதெல்லாம் பயம் வரக்கூடாது. அந்த மாரிலாம் ஒரு அ இது வந்துரும் இல்லைங்களா? அதெல்லாம் தெரியாம இருக்கிறதுக்காக பகவான் வந்து அந்த முழுமையான அன்பு, அது ஒண்ணு தான் பகவானுக்கு தேவை. அப்ப அதெல்லாம் கிடைக்கணும் பரிபூர்ணமானா, பகவான்றத அவங்க கிட்டலாம் அவங்க வந்து காமிச்சுக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்ப வந்து சரி கிருஷ்ணர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அவங்க வந்து மறுபடியும் கோவர்தன மலைக்கு அவங்க பூஜைகள் செய்றாங்க. இதனால இந்திரனுக்கு ரொம்ப வந்து கோபம் வந்துடுது. கோபம் வந்து என்ன பண்றாங்கன்னா, நல்ல காட்டு மழை. நல்ல ஊரெல்லாம் அடிச்சுட்டு போயிடுது வெள்ளத்துல. சரிங்களா? அப்போ யாராலயும் வந்து அத வந்து பொறுத்துக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து மழை பெய்யுது. உடனே வந்து பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கிருஷ்ணர்ட்ட போய் முறையிடுறாங்க. பகவான் என்ன பண்றாங்க, கோவர்தன மலைய தன்னோட இடது கையால சுண்டு விரலால தூக்கி நிறுத்துறாங்க. அதுக்கு கீழ எல்லாரும் வந்து அடைக்கலமாகுறாங்க. பசுக்கள்லேருந்து பிரஜவாசிகள் எல்லாரும் வந்து அடைக்கலமாகுறாங்க. அப்போ தன்னோட சுண்டு விரலால அனாயாசமா அந்த கோவர்தன மலைய என்ன பண்றாங்க, 7 நாட்கள் அவங்க வந்து உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்காங்க. அ அப்பயும் என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அ பிரஜவாசிகளும் அ குச்சி வச்சு புடிச்சிட்டு இருப்பாங்க. உடனே வந்து அ தானும் புடிச்சிட்டு இருக்கனால தான் மலை வந்து இருக்கு. இல்லன்னா வந்து மலை கோவர்தன மலை வந்து கீழ விழுந்துரும் அப்படின்ற எண்ணத்தோட. அப்புறம் கடைசியா வந்து பகவான்ட்ட வந்துட்டு, "அ நீ போ கிருஷ்ணா நாங்க புடிச்சுக்கிறோம்" அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் லேசா சுண்டு விரல எடுக்கும்போது அந்த மலை என்ன ஆகும்? கீழ இறங்குற மாரி வரும். அப்பதான் தெரியும் பகவானோட அ பவரால தான் வந்து கோவர்தன மலைய வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வெளியில வராங்க. அதுக்கப்புறம் எல்லாரும்
நல்லபடியா இருப்பாங்க. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாரி இந்திரன் வந்து மழை வந்து பொழிய வைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப போயிட்டு எல்லாரும் வந்து அடைக்கலம் ஆகுறாங்க. 7 நாள் வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம. ஐயோ! 6 நாள் ஆச்சு, இன்னும் 1 நாள் படுத்துக்கணுமே அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா பகவான் இல்லைங்களா? அன்லிமிட்டட் ஸ்ட்ரென்த் அவங்க கிட்ட. அவங்க பிரஜவாசிகளோட தன்னோட டைம் வந்து என்ன பண்றாங்க, ஏன்னா எல்லாரும் பக்தர்கள் இல்லைங்களா? அவங்களோட ரொம்பவே சந்தோஷமா அவங்க வந்து அந்த நாட்கள அவங்க வந்து செலவு பண்றாங்க. அப்போ வந்துட்டு உடனே இந்திரனுக்கு தெரிஞ்சிருது. ஓஹோ! இது வந்து பகவான் கிருஷ்ணர். நம்ம வந்து அவங்க கிட்ட போய் நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, நேரா பகவான்ட்ட போய் மன்னிப்பு கேட்கறாங்க. அதுவும் அவங்களுக்கு உடனே மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தைரியம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரபி பசுவ அனுப்பி, ஏன்னா பசு கிட்ட வந்து பகவானுக்கு எப்பயுமே கருணை ரொம்பவே அதிகம், அன்பு ரொம்பவே அதிகம். அத அனுப்பி அது அது வந்து பகவான ஃபர்ஸ்ட் சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் இந்திரன் வந்து போய் பிரேயர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பகவான் வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. அவங்கள மன்னிப்பு வழங்கி, அதுக்கப்புறம் இயல்பான வாழ்க்கைக்கு எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிறது இது கோவர்தன லீலை. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தேவர்களும் இருக்கட்டும், ரிஷிகளா இருக்கட்டும் என்ன ஆயிடுறாங்க, ஒரு சில இடத்துல பகவானோட வைபவங்கள புரிஞ்சுக்காம போயிடுறாங்க இல்லைங்களா? அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். தேவர்களோ, மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களின் தேவர்களுக்கும், ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். எல்லாருக்கும் சர்வ காரணம் யாரு? பகவான் தான். பகவான் கிட்ட இருந்து எல்லாருமே படைக்கப்படுறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், அற்றவனாகவும், எல்லா உலகங்களின் இறைவனாகவும், எல்லா உலகங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் இந்த நம்ம இருக்கிற வந்து சின்ன உலகம். இது ஒரு கடுகு அளவு தான். பகவானோட படைப்புல இது வந்து ஒரு கடுகு அளவு தான். அப்ப எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். அப்ப பகவான பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்க நமக்கு நம்பிக்கையும் ஏற்படும், தெளிவும் ஏற்படும். இல்லைங்களா? அப்ப நமக்கு பகவான் மேல பக்தியும் ஏற்படும். அதனால பாவங்களில் நம்ம விடுதலையும் அடைய முடியும். பக்தியிலும் நம்ம நல்லபடியா முன்னேற்றம் அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.6. महर्ष्यः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமூகத்தை தோற்றுவித்தனர். அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மா உருவான உடனே ஃபர்ஸ்ட் உருவானது வந்து 4 குமாரர்ஸ் சரிங்களா? அந்த 4 குமாரர்களும் உருவாகுறாங்க. அவங்க 4 பேரும் கிரியேஷனுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இந்த உலகத்தை வந்து கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஆனா அவங்க 4 பேரும் என்ன பண்ணிடுவாங்க, இது உள்ளார போனா நாங்க இந்த முக்குணங்கள்ல நாங்க அடிமையாயிடுவோம். அதனால நாங்க வந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்யதான் சிறந்ததுன்றது எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க வந்து பக்தி சேவையிலே நாங்க ஈடுபடுறோம். அதனால இந்த கிரியேஷன்ல நாங்க பங்கெடுத்துக்கல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே பிரம்மாவுக்கு வந்து கோபம் வந்துடுது. ஏன்னா படைச்சது என்னது 4 குமாரர்கள், தன்னோட பிள்ளைகள். அவங்க 4 பேருமே அவங்க சொன்ன பேச்சை கேட்கலன்னு அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம் ஆயிடுது. கோபம் வந்த உடனே அந்த கோபத்துல இருந்து யார் உருவாகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ருத்ரர் சரிங்களா? சிவபெருமான். அப்போ சிவபெருமான் அவங்களோட எக்ஸ்பான்ஷன் சரிங்களா? ருத்ரர்கள். அப்போ ருத்ரன் அவங்க வந்து பிறகுறாங்க. கோபத்துல இருந்து உருவானதுனால அவங்க கிட்ட கிரியேஷன் கொடுத்த உடனே அவங்க பூத பிரேதங்கள்லாம் அவங்க வந்து உருவாக்குறாங்க. உடனே பிரம்மாவுக்கு பயம் வந்துடும். இல்ல நல்ல கிரியேஷன்ஸ் எல்லாம் பண்ணணும், அதனால இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாரதர் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் மனுக்கள் இந்த மாதிரி வந்து கிரியேஷன்ஸ் வந்து நடந்துகிட்டு வரும் சரிங்களா? அப்ப 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமூகத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் சரிங்களா? அதுக்கப்புறம் என்னிடமிருந்து எனது மனத்தால் பிறந்தவர்கள். இவங்க எல்லாருமே யாருக்கிட்ட இருந்து உருவானவங்க, பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க. பிரம்மா பகவான்கிட்ட இருந்து பிரம்மா மூலியமா எல்லாரும் வராங்க. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. எங்க மத்த உயிரினங்கள் எல்லாம் வருது அப்படின்னா மனுக்கள், அவங்கதான் ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட்ன்னு சொல்லுவோம். மனிதர்கள் உருவாக மனுக்கள்ல இருந்து நம்மள உருவானோம் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.7. एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ, அப்ப பகவானோட இந்த வைபவத்தையும் யோக சக்தி சரிங்களா?
எப்படி வந்து உருவாகுது அப்படின்றது இங்க சின்னதா கோடிட்டு காமிக்கிறாங்க. இதே வந்து பாகவதத்துல இன்னும் விளக்கம் நமக்கு தெரிய வரும். அப்போ சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 10.8. अहं सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பாத்தீங்கன்னா இது எல்லாமே சதுர் ஸ்லோகி அப்படின்னு சொல்லுவோம். 10.8, 9, 10, 11 சரிங்களா? 4 ஸ்லோகங்கள். இந்த 4 வந்து கீதையோட சாராம்சம் அப்படின்றதான் நம்ம இங்க பார்க்க போறோம். என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஜட ஆன்மீக உலகங்கள் 2 உலகங்கள் இருக்கு. ஒண்ணு ஆன்மீக உலகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் கோலோக சாட்ல இல்லைங்களா? கோலோகம், வைகுண்டம், பிரம்மஜோதி வரைக்கும் ஆன்மீக உலகம். ஜட உலகம் பகவானோட திருமேனியிலிருந்து உருவாகிற மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ், இதெல்லாம் ஜட உலகம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் யார் ஒருத்தங்க இதை தெரிஞ்சுக்கிறாங்களோ எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இதை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிடுது. நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா? இங்க எல்லாரும் படைக்கப்பட்டிருக்கோமே, இதெல்லாம் யாருனால படைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த சந்தேகம் நமக்கு இந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது தெளிவடையுது. இதெல்லாம் யாருனால படைக்கப்பட்டிருக்கு? பகவானால, பகவான் கிருஷ்ணரால படைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கார்னோதே கஷாய் விஷ்ணு அவங்க கிட்ட இருந்து இந்த உலகங்கள் வருது. பகவான் கிட்ட இருந்து ஸ்பிரிச்சுவல் உலகம், மெட்டீரியல் உலகம் வருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள், இதை யார் ஒருத்தங்க நம்பிக்கையோட இருக்காங்களோ நம்புறாங்களோ சரிங்களா? இது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கு சரிங்களா? இது எல்லாமே ஆன்சர்ஸ் எல்லாமே ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கு. யாரு இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப நம்பிக்கை வருது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.9. मच्चित्ता मतिगत प्राणा बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च. அதுக்கப்புறம் இப்போ நம்பிக்கை வருது. பகவான்கிட்ட இருந்து எல்லாருமே உருவாயிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜட உலகம் 2 உலகம் தான். ஒண்ணு ஆன்மீகம், இன்னொன்னு ஜட உலகம். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டவங்க பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்க தெரிஞ்சதும் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகம் நமக்கு தெரிவிக்குது. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா? இதுதான் ஒரு பியூர் டிவோட்டியோட நிலைப்பாடு. அவங்களோட பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்க சிந்தனை மனம் எப்ப யார் மேல இருக்கும்? பகவான் மேல இருக்கும். அதுக்கப்புறம் அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவங்களோட வாழ்க்கை முழுக்கும் பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதா இருக்கும். என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அப்ப எங்க திருப்தியும் ஆனந்தமும் இருக்கு? பகவானை பத்தி பேசுறதுலயும் பகவானை பத்தி கேட்கறதுலயும் தான் திருப்தியும் ஆனந்தமும் இருக்கு. இதை உணரும் பொழுது நம்மளால கண்டிப்பா இதை நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி தொண்டு செய்யும்போது இதை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். அப்ப இதுக்கு எக்ஸாம்பிள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரபுபாதா. அவங்க என்ன பண்ணிருக்காங்க? பகவான் கிருஷ்ணன் மேல தனது மனதை நிலைநிறுத்திருக்காங்க சரிங்களா? அவங்களோட வாழ்க்கைய அவங்க பகவான் கிருஷ்ணருக்காக அர்ப்பணம் பண்ணிருக்காங்க. பகவான் அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா பல தடைகள் வந்தாலும் அதெல்லாம் மீறி என்ன பண்ணிருக்காங்க? அவங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்போ தனது வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும். எங்க போய் நம்ம டிவோட்டிஸோட சத்சங்கள் இருந்தாலும் மெட்டீரியல் விஷயங்கள் எதுவுமே வராது. எல்லாமே எதை பத்தி இருக்கும்? பகவானை பத்தின விஷயங்கள் தான். அதுலயே நம்மளுக்கு புதையல் மாதிரி நிறைய இருக்கும் சரிங்களா? அப்ப அதை பத்தியே நிறைய பேசி ஒருத்தவங்களுக்கு சந்தோஷப்பட்டுப்பாங்க. அதை பத்தி பேசும்போதும் அதை பத்தி கேட்கும் போதும். அப்படி இருக்கும்போது அவங்க அதுலதான் அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் இருக்கும். மெட்டீரியல் விஷயங்களை பத்தி பேசினதுல அவங்களுக்கு அவ்வளவா ஈடுபாடுகள் இருக்காது. ஏன்னா அது எல்லாமே அவங்களுக்கு என்ன ஆயிடும்? லோவர் டேஸ்ட்ல வந்துடும். ஹையர் டேஸ்ட்
எது? ஆன்மீகம். லோவர் டெஸ்ட்ன்றது இந்த மெட்டீரியல் உலகம். என்னைக்கு நம்ம ஆன்மீகத்துல நம்ம வந்து நம்மளோட கவனத்தை செலுத்துறோமோ அப்ப இந்த ஜட உலகத்தின் மேல உள்ள கவனங்கள் நம்மளுக்கு குறையும். அப்போ இதுல உள்ள கஷ்டங்கள் நம்மள பாதிக்காது. அதே மாதிரி இன்னொருத்தவங்களையும் நம்ம வந்து இங்க உதாரணமா பார்க்கலாம். பிரகலாத் மகாராஜ். சரிங்களா? அவங்களும் பார்த்தீங்கன்னா பகவான் மேல முழுமையா தூய பக்தி பண்ணிட்டு இருப்பாங்க. எப்பயுமே பகவானே தன்னோட சிந்தனையில வச்சிருப்பாங்க. அதாவது ஹிரண்யகசிபு அவங்களோட மகன் வந்து பிரகலாத். சரிங்களா? அப்ப நாரத முனிவர் வந்து கயாதுக்கு என்ன பண்ணுவாங்க? ஆன்மீக ஞானத்தை கொடுப்பாங்க. அப்ப அவங்க வயித்துல இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க? பிரகலாத் மகாராஜ் பகவானை பத்தி நிறைய கேட்கிறாங்க. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு பகவான் மேல பக்தி ஏற்படுது. அந்த நாலேஜ், அதான் குரு ரொம்பவே முக்கியம். நாரதர் மூலியமா நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சது அப்படின்னா அது என்னைக்குமே எப்படி இருக்கும்? சிறந்த டிவோட்டியா நம்ம எல்லாரும் இருப்போம். அப்ப பரம்பரையில யாரும் வராங்க? நாரதரும் இருக்காங்க. அவங்க வழியா பரம்பரையில தான் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ குருவோட கைடன்ஸோட நம்ம பக்தியை பண்ணும்போது அது சிறந்ததா இருக்கும். அப்போ இந்த மாதிரி பிரகலாத் மகாராஜுக்கும் என்ன ஆகுது? டிரான்சென்டென்டல் நாலேஜ் வருது, பகவான் மேல பக்தி ஏற்படுது. அப்போ அவங்களோட வாழ்க்கையும் எப்படி இருக்கு? பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதா இருக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க? அத பத்தி கவலையப்படல. முழுக்க பகவான் மேல நம்பிக்கை வச்சு அவங்க என்ன பண்றாங்க? அதுதான் நம்பிக்கைன்றது. பகவான் தன்னை காப்பாத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வேண்டாம். பக்தி நம்ம பண்ணணும், அது மட்டும்தான். அந்த இடத்துல அந்த அந்த ஒரு டிட்டர்மினேஷன் அது வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஆனா பகவான் என்ன பண்றாங்க? பக்தி பண்ணால் பகவான் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க? அதுல மயங்கிடுவாங்க இல்லைங்களா? அப்ப பிரகலாத் மகாராஜுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சு அது அத்தனையும் என்ன பண்ணாங்க பகவான்? அதுல இருந்து அவங்கள பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரகலாத் மகாராஜுக்கும் பாத்தீங்கன்னா பகவானை பத்தி பேசுறதுலயே வந்து திருப்தி இருக்கும். அவங்க எல்லார்கிட்டையும் பேசுறதெல்லாம், அதாவது அவங்க நண்பர்கள் கிட்ட எல்லார்ட்டையும் பேசலாம் பகவானை பத்தியே பேசுவாங்க. அதுலயே அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய தூய பக்தர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட கதைகள்ல நம்ம பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சத்ரு ஸ்லோகில பகவான் கிட்ட இருந்து எல்லாம் உருவாகி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க? பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறாங்க. பக்தி சேவை செய்யறவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? தன்னோட மனம் முழுக்க பகவான் மேல நிலைநிறுத்தி தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணித்து பகவானை பத்தி பேசுறதுலயும் உபதேசிக்கிறதுலயும் அவங்க வந்து திருப்தியும் ஆனந்தத்தையும் அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.10. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதிரி பக்தி சேவை செய்யறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இடையராது பிரேக்ல எடுத்துக்கிறது கிடையாது. காலையில சாயந்தரம் மட்டும் இல்லாம இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளோட பிரயத்தனம், அதுக்கப்புறம் பகவானோட அனுகிரகம். அப்ப நம்மளோட பிரயத்தனத்தை பகவான் பாத்துறாங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வருது, பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடுறோம். அதை பார்த்த உடனே பகவான் என்ன பண்ணிடுறாங்க? இடையராது பக்தி தொண்டு செய்யறவங்களுக்கு பகவான அடையறதுக்கு, லிபரேஷன் ஆகிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் என்ன பண்றாங்க? பகவானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானே இது உபதேசமும் பண்ணிருக்கிறாங்க. என்னன்னா, என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். பக்தியில இன்னும் எப்படிலாம் அவங்க வந்து ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றதுக்கான எல்லா விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில படிப்படியா நடக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம துருவ மகாராஜ் அவங்களோட சரித்திரத்தை பார்க்க போறோம். துருவ மகாராஜ் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சம்ஸ்கிருதத்திலயும் பார்த்தோம் இல்லைங்களா? பொருள் வேண்டி பக்திக்கு வந்தவங்க கடைசியில என்ன ஆகுறாங்க? முழு தூய பக்தரா அவங்க மாறுறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். 4 பேர் பகவான சரணடைறதுல பொருள் வேண்டி வரவங்க இருக்காங்க டிவோஷனல் சர்வீஸ்க்கு அப்படின்னு. அதுல வந்து உதாரணம் நம்ம வந்து துருவ மகாராஜ் பார்த்தோம். இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வயம்புவ மனு. அவங்கதான் ஃபர்ஸ்ட் மனு. அவங்களோட பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிரியமிரதா, அப்படி உத்தானபாதா அப்படின்னு வந்து 2 பிள்ளைகள் இருப்பாங்க. அதுல உத்தானபாதாவோட பிள்ளைதான் வந்து துருவ மகாராஜ். இன்னொருத்தவங்க உத்தமா அப்படின்னு ஒரு பிள்ளை. துருவ மகாராஜோட அம்மா பேரு சுனிதி, உத்தமாவோட அம்மாவோட பேரு ஸ்ருச்சி. சரிங்களா? உத்தமா சாரி எஸ் அவங்களுக்கு என்னன்னா சுருச்சி, இன்னொரு மனைவியும் இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
உத்தான பாதாவுக்கு வந்து சுருச்சி மேலதான் வந்து ரொம்பவே கவனம் இருந்தது, அன்பு அதிகமா இருந்தது. சரிங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் உத்தமாவும் சுருச்சியுமே வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சுனிதின்றவங்க ரொம்பவே வந்து ஆன்மீகத்துல ஈடுபட்டு அவங்க வந்து தர்ம வழியில அவங்க நடக்கிறவங்களா இருப்பாங்க, அமைதியா இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் துருவ மகாராஜுக்கு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு விளையாடணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. 5 வயசு அவங்களுக்கு. சரிங்களா? அப்ப அவங்க அப்பா கிட்ட போறாங்க. அப்ப பார்த்தா உத்தமா வந்து மடியில உட்கார்ந்திருப்பாங்க. உத்தானபாத மடியில. அப்ப இவங்களும் போய் ஆசையா அப்பா கிட்ட போய் ஏறி மடியில உட்காந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. உடனே அவங்களோட சித்தி சுருச்சி வந்து சொல்றாங்க, "நீ வந்து அப்பாவோட மடியிலலாம் உட்கார முடியாது. நீ அப்படி வந்து உட்காரணும் அப்படின்னா, நீ என்னோட வயித்துல வந்து பிறக்கணும். அதுக்கு பகவானை நோக்கி நீ வந்து தவம் பண்ணணும்." அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுப்பிடுறாங்க. இத கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. கோபம் அப்படி வருது. தன்னோட அப்பா கிட்ட நம்மள விளையாட விடலையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க நேரா அழுதுகிட்டே வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, "இந்த மாதிரி என்னை அப்பா கூட விளையாட விடல" அப்படின்னு சொல்லிட்டு, "எனக்கு வந்து அப்பாவோட பெரிய ராஜ்யம் வேணும்" அப்படின்னு சொல்லிட்டு 5 வயசு குழந்தை இல்லைங்களா? அது ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்க அம்மாட்ட சொல்லு. உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, "நீ போய் உங்க சித்தி சொன்ன மாதிரி பகவானை நோக்கி தவம் பண்ணு" அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உங்க அப்பாவுக்கு நம்ம 2 பேர் மேலயும் நாட்டம் இல்ல. அதனால நீ வந்து உங்க சித்தி சொன்ன மாரி நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே துருவ மகாராஜ் 5 வயசுல என்ன பண்ணிடுறாங்க, தவம் பண்றதுக்கு காட்ட நோக்கி போறாங்க. உடனே நாரதர் வராங்க. நாரத முனிவர் வந்து, "அ இந்த வயசுல நீ எங்க போற? இங்கெல்லாம் போக்கூடாது. தவம்லாம் பண்ணக்கூடாது. ஆபத்துல நெறைய இருக்கும். அதனால நீ மறுபடியும் வீட்டுக்கு போ" அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே, "இல்ல, இல்ல. நான் வந்து எப்படியாவது தவம் பண்ணி பகவான் கிட்ட இருந்து பெரிய ராஜ்யம் வாங்க போறேன்" அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தவம் பண்ண போறேன்னு. நாரத முனிவரும் பேசி பேசி பாக்குறாங்க. அந்த புள்ள அதுல ரொம்பவே எப்படி இருக்கு? உறுதியோட இருக்கு. அந்த உறுதிய பார்த்த உடனே, சரி இந்த பிள்ளைக்கு நம்ம டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? உபதேசம் பண்றாங்க. அதாவது பகவான பத்தின விஷயங்கள், ஆ ஆ ஆத்ம விஷயங்கள அவங்களுக்கு எடுத்து சொல்றாங்க. உடல் அல்ல ஆத்மா அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு பக்தி சேவை பண்ணணும் பகவான் அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் காட்டுக்கு போறாங்க. காட்டுக்கு போய் தவம் பண்ண போறாங்க. அப்ப பகவானோட உருவத்தையும் அவங்க வந்து வர்ணிக்கிறாங்க. 4 ஹேண்டட் ஃபார்ம்ல சங்கு சக்கர கதா பத்மத்தோட அவங்களுக்கு வந்து அ விளக்கமா குடுக்குறாங்க. ஏன்னா தியானம் பண்ணா பகவானோட உருவம் அவசியம் இல்லைங்களா? உருவத்தின் மேல தான் நம்மளால பாதத்திலேருந்து திருமுடி வரைக்கும் தியானம் பண்ண முடியும். அப்போ அந்த உருவத்தையும் அவங்க வந்து அவங்களுக்கு விளக்கி சொல்றாங்க. உடனே துருவ மகாராஜும் போறாங்க. போயிட்டு மதுவனத்துல அவங்க என்ன பண்றாங்க? தவம் புரியறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. மொத மாசம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 நாளைக்கு ஒரு முறை பழங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா, உலர்ந்த இலைகள 6 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணீர் மட்டும் வந்து 9 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் 4வது மாசத்துல காற்று மட்டும் அ எடுத்துக்கிறாங்க. 12 நாட்களுக்கு ஒரு முறை. அப்புறம் 5வது மாசத்துல ஒரே கால்ல நகராம நிக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா, அந்த சமாதி நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா? இத பார்த்த உடனே என்ன ஆயிடுது? உலகத்திலேயே வந்து தாங்க முடியல. கொஞ்சம் ஆட்டம் ஏற்படுது. சரிங்களா? அப்போ ப இந்த அளவுக்கு ஒரு 5 வயசு குழந்தை பகவான் நோக்கி அ இருக்கிறாங்க அப்படின்னும்போது, அ ரொம்ப அது வந்து எப்படி சிறந்த ஒரு தவமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவ மந்திரம். அது வந்து நாரதர் வந்து அ உபதேசம் பண்றாங்க. மந்திரம் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியா கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு இப்ப கலிகாலத்துல அதுவும் வந்து பிரபுபாதாவோட அனுகிரகத்துல நம்மளுக்குலாம் வந்து மகாமந்திரம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அதுவும் குருவின் மூலியமா நம்மளுக்கு ஒரு மந்திரம் கிடைக்கணும்னா, அதுக்குன்னே நம்ம வந்து நெறைய சுக்ருதி பண்ணியிருக்கணும். அப்பதான் அது வந்து ஏன்னா அது வந்து பொக்கிஷம் மாதிரி. அது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ரொம்ப வந்து என்னது சுக்ருதி உள்ளவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்ப வாசுதேவ மந்திரத்த வந்து நாரதர் வந்து துருவ மகாராஜுக்கு குடுக்குறாங்க. அத வச்சு அவங்க என்ன பண்றாங்க? அவங்க அ தவம் பண்றாங்க. தவம் பண்ணும்போது சமாதி நிலையில வந்துடுறாங்க. என்ன நடக்குது வெளியிலன்றது அவங்களுக்கு தெரியல. அப்போ பகவானே நாராயணரே வந்துடுறாங்க. வந்து துருவ மகாராஜ் முன்னாடி நிக்கிறாங்க. அவங்களுக்கு அதுவே தெரியல. பகவான் வந்து இருக்கிறதே. உடனே பகவானுக்கு ஆச்சரியம். என்னடா நம்மள நினைச்சு தவம் பண்ணி நம்ம வந்து நிக்கிறோமே! அப்படி இருந்தும் இந்த பிள்ளைக்கு நம்மள தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது தான் இதயத்துல அந்த சங்கு சக்கர கதாபத்மத்தோட அவங்க என்ன பண்றாங்க? அ தவம் பண்றாங்க இல்லைங்களா? அந்த உருவத்த இவங்க மறைச்சிடுறாங்க. மறைச்ச உடனே தான் பார்த்துட்டு இருந்த பகவானோட உருவத்த காணோம்னே கண்ண முழிச்சு துருவ மகாராஜ் பார்க்குறாங்க. அங்க என்ன உருவத்துல பகவான் அவங்க வந்து நினைச்சிருந்தாங்களோ, அதே உருவத்துல முன்னாடி நிக்கிறாங்க. 5 வயசு குழந்தை பகவான பார்த்தோனே என்ன பண்ணணும்? பிரேயர் பண்ணணும்னு தோணும் இல்லைங்களா?
நம்ம மெட்டீரியலிஸ்டிக் மாயையில இருந்தோம், முக்குணங்களோட அடிமைகளா இருந்தோம்னா, நம்ம எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய லிஸ்ட் வச்சு நம்ம வந்து கேட்போம். ஆனா அவங்கலாம் எப்படி இருக்காங்க? நாரதரோட வழிகாட்டுதல்ல பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? எனக்கு முக்தி வேணும் பகவானே, பக்தி வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க இல்லைங்களா? அத சொல்றதுக்கு கூட அந்த பிள்ளைக்கு பிரேயர் சொல்ல தெரியல. அப்போ வந்து ஏன்னா 5 வயசு குழந்தை. உடனே பகவான்ட்ட அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. எனக்கு பிரேயர் கூட சொல்ல தெரியாத வயசுல நான் வந்து உங்கள வந்து பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது, பகவான் அவங்களோட பாஞ்ச சன்னியத்தினால கன்னத்த தடவுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரேயர் சொல்ற அந்த அனுகிரகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் துருவ மகாராஜ் பிரேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து உண்டு. சரிங்களா? இது பாகவதத்துல. அப்ப இந்த மாதிரி தூய பக்தர்களோட நிலைப்பாடுகள், பகவானோட அனுகிரகங்கள் இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும்போது, நம்ம வந்து இடையறாது பக்தி செஞ்சா மட்டும் போதும். பகவான வந்து அடைவதற்கு தேவையான வழிகள பகவானே குடுப்பாங்க அப்படின்றதுக்காக, நம்ம யாரோட சரித்திரத்த பார்த்திருக்கோம்? துருவ மகாராஜரோட சரித்திரத்த பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.11. தேஷாமேவானுகம்பார்த்தம் அகமஜ்ஞானஜம் தமஹ நாசயாம்யாத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக யாரு பக்தி தொண்டுக்கு வராங்களோ, அவங்களுக்கு என்ன கிடைக்குது? விசேஷ கருணை இருக்கு. சரிங்களா? அப்போ விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான். எல்லா இடத்துலயும் பகவான் சொல்லியிருக்காங்க பாருங்க. தூய பக்தர்களோட இதயத்துல பகவான் இருக்காங்க. அதாவது எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அறியாமையினால் பிறந்த இருளை, என்ன இருள்? இந்த ஜட உலகமே நிதர்சனமானது, இந்த உடலே நிதர்சனமானது, இங்க கிடைக்கிற விஷயங்களே நித்தியமானது அப்படின்னு நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அது எல்லாமே என்னது? அறியாமை இல்லைங்களா? இது எல்லாமே டெம்பரவரி அப்படின்றத நம்ம உணர்றதே இல்ல. அதுலயே நம்ம உழண்டுகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் சதுஸ்லோகி. அப்போ இந்த 4 ஸ்லோகங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பகவத்கீதை சார அம்சம் நமக்கு தெரிஞ்சிடுது. பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பக்தி சேவையில ஈடுபடுறவங்க என்ன நிலைப்பாடுல இருப்பாங்கன்றத பார்க்கிறோம். அது அந்த மாதிரி அவங்க உறுதியோட இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் அடையறதுக்கான வழிகளை அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றதையும் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட உள்ள அறியாமை என்ற இருளை போக்கி ஞானம்ன்றது என்ன? நான் ஆத்மா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அதுதான் ஞானம். அப்ப அத வந்து பகவான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கும் பாத்தீங்கன்னா வந்து கபிலர் ஆத்ம ஞானத்தை சாங்கிய பிலாசபி அப்படின்றத 3rd கேண்டோல இருக்கு வந்து அவங்களோட அம்மா தேவகுதிக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இவங்களும் சுயம்புவ மனுவுக்கு வந்து 2 பிள்ளைகள் பார்த்தோம். அதே 3 பெண்கள் உண்டு. அதாவது தேவகுதி, பிரசுதி, வாசுதி, ஐ திங்க் அந்த மாதிரி இன்னொருத்தவங்க 3 பெண்கள் இருப்பாங்க. ஆகுதி 3 பேர் இருப்பாங்க. அதுல வந்து தேவகுதி அவங்க வந்து கர்தம முனியை வந்து திருமணம் பண்ணி வைப்பாங்க. சுயம்பு மனு அவங்களுக்கு மனுவோட மகளை யாருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க? முனிவர்களுக்கு, ரிஷிகளுக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி செல்வீகமா வாழ்ந்தும் அவங்க என்ன பண்றாங்க? ரிஷிக்கு தன்னோட கடமைகளை திறன்பட செய்யறாங்க. மேரேஜ் பண்ண வரும்போது நல்ல அழகோடையும் இளமையோடும் இருப்பாங்க, ஆரோக்கியத்தோடையும். ஆனா சேவை செஞ்சு என்ன ஆவாங்க? ரொம்பவே இழைச்சி போயிருப்பாங்க. அந்த சேவையை பார்த்ததுக்கு அப்புறம் கர்தம முனி அவங்களுக்கு வேண்டிய நல்ல சந்தோஷங்களை எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு 9 பெண்கள் பிறப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கபிலர் பகவானே வந்து அவதாரம் எடுப்பாங்க. அப்போ எல்லாம் முடிஞ்சதோடனே கர்தம முனி வந்து அவங்க டிவோஷன் செஞ்சு பகவான் அடையறதுக்காக போயிடுவாங்க. அப்ப தேவகுதி வந்து கபிலர்கிட்ட கேட்பாங்க, இந்த வாழ்க்கை நான் இது வரைக்கும் வாழ்ந்த நல்ல சந்தோஷங்கள், துக்கங்கள் எல்லாத்தையும் நான் அனுபவிச்சேன். ஆனா எதுவுமே நிரந்தரம் இல்ல. என்ன செய்யணும் நானு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ கபிலர் வந்து சொல்லுவாங்க, சாங்கிய பிலாசபி, உடல் அல்ல ஆத்மா, ஆத்மா பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற உபதேசங்களை கொடுப்பாங்க. இதுவும் வந்து பாகவதத்துல இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.12, 13. அர்ஜுன பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவமஜம் விபும் ஆஹுஸ்த்வாம் ரிஷயः சர்வே தேவர்ஷிர் நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷி மே. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் கூறினார். சதுஸ்லோகி கேட்டாங்களா? இப்ப தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா அவங்களுக்கு? அப்ப பகவான் சர்வ காரணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க? குருவுல இருந்து பகவான
சுப்ரீம் பர்சனல் காட் அவங்க பார்க்கிறாங்க. அதுக்கான பிரேயர் தான் இது. அர்ஜுனர் கூறினார். எப்பயுமே தூய பக்தர்கள் பகவானுக்கு பிரேயர் சொல்றதுல ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? எல்லா இடத்துலயும் அதை நம்ம பார்ப்போம். அர்ஜுனர் கூறினார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மைகளை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றத இங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடியும் இதெல்லாம் யாரு, இப்ப அர்ஜுனர் சொன்ன அனைத்தையும் யாரு சொல்லியிருக்காங்க? நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர், இது மாதிரி நிறைய ரிஷிகளும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம நம்பாம இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல கூட வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க பகவான் தான் சர்வ காரணம்ன்றத. இதுல நம்ம மறுபடியும் நம்பிக்கை இல்லாம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வேதங்களை முழுமையா படிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை நல்ல முறையில சரியான முறையில நம்மளால அதை புரிஞ்சுக்கவும் முடியணும். ஆனா கலிகாலத்துல அந்த அளவுக்கு நமக்கு ஆயுளும் கிடையாது, அந்த அளவுக்கு நாலேஜும் கிடையாது இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும்? முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, ஆச்சாரியர்கள் என்ன சொல்லிருக்காங்க, அதை நம்ம கண்ணை மூடிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஃபாலோ பண்ணலாம். நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு சில அட்வைஸ் எல்லாம் செய்வோம் இல்லைங்களா? நான் நம்ப மாட்டேன், நான் அந்த தவறை செஞ்சு பார்த்து கத்துக்கிறேன்னா அது அவ்வளவு உசித்தமானது கிடையாது. ஏன்னா நம்மளோட அனுபவம் தான் அவங்களுக்கான அட்வைஸா மாறுது. அப்ப நம்ம சொல்றோம் இந்த மாதிரி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அதை அவங்க கடைபிடிச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில சிறப்புற இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் இந்த மாதிரி நிறைய ரிஷிகளும் இதை உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். இவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி பகவத்கீதையில இப்ப யார் சொல்லிட்டு இருக்காங்க? பகவானே சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதே நீங்க அர்ஜுனர் பிரேயர்ஸ்ல சொல்றாங்க. மாதாஜி 10.14, 10.15. सर्वमेतत्कृतं मन्ये यन्मां वदसि केशव, न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः, स्वयमेवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम, भूतभावन भूतेश, देवदेव जगत्पते. हरे कृष्णा. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்று நான் முழுமையாக ஏற்கின்றேன். அர்ஜுனரோட பொசிஷன் நம்மளோட. அர்ஜுனர் என்ன அக்செப்ட் பண்றாங்களோ, அர்ஜுனர் எப்படி பகவத்கீதையை எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தத்தை அறிய முடியாது. தேவர்களும் அசுரர்களும் கூட என்ன பண்ண முடியாது? அவங்களோட ஆப்புலன்சஸ் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உன்னத புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, இதெல்லாம் பகவானுக்கு கொடுக்கிற பிரேயர்ஸ். சரிங்களா? உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவானை பத்தி பகவானால மட்டும்தான் முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. எதனாலன்னா இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இருக்கிறதுனால. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.17, 10.18. கதம் வித்யாமகம் யோகின் த்வாம் சதா பரிசிந்தயன், கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன் விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன, பூயः கதய திருப்திர்ஹி ஷுண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ஏன்னா மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தூய பக்தர்களோட நிலைப்பாடுல ஃபர்ஸ்ட் பாக்குறது என்னது? பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும். அப்படி நிலை நிறுத்தலைன்னா அது நம்மள எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் நம்மள என்ன பண்ணும்? கஷ்டப்படுத்தும். எல்லாத்தையும் ஆசைப்பட வைக்கும். இல்லைன்னா ஏதோ பிரச்சனைகளை பத்தி யோசிக்க வைக்கும் இல்லைங்களா? அது நம்மள கஷ்டப்படுத்தும். அப்ப அந்த மனதை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. அப்ப உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் வெங்கனம். அப்போ மனதை நம்ம பகவான் மேல நிறுத்தினா அதுக்கு பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. அப்புறம் ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். யோக சக்தியை பத்தி கேக்குறாங்க. அதாவது எல்லா இடத்துலயும் பகவான் எப்படி நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. அப்புறம் உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இதே நிலைப்பாடுதான் நமக்கும் இருக்கணும்.
சரிங்களா? பகவானை பத்தி கேட்க கேட்க நமக்கு இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும். எப்படி இந்த ஜட உலகத்துல ஆசைகள், இது வேணும், அது வேணும், இன்னும் இன்னும் அப்படின்னு சொல்லி ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? அது அப்படியே ஆன்மீகத்துல என்ன ஆயிடும்? பகவானை பத்தி கேட்கறதுல நிறைவே அடையாது. இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வரும். அதனால திருப்தியும் ஆனந்தமும் பரிபூர்ணமா கிடைக்கும். அப்போ உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகம் கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 10.19. ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயேமி திவ்யா ஹ்யாத்ம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றது. பகவானை பத்தி நம்ம ஏதோ 1, 2 மட்டும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நிறைய இருக்கு அவங்களோட. அன்லிமிட்டெட். பகவான் போது ஒரே வார்த்தை சொன்னா அன்லிமிட்டெட். எல்லாமே அவங்களுக்கு ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவிற்கே வராது. சரிங்களா? அப்படின்போது எல்லையற்றது. அதனால நான் என்னோட வைபவங்கள்ல ஒரு சிலது நான் உனக்கு சொல்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிமே வர ஸ்லோகங்கள், அதாவது 21 - 38 வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுல பகவான் எப்படி எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்போ 12 ஆதித்யர்கள்ல விஷ்ணுவா இருக்காங்க. வானில் ஒளிர்பவையில சூரியன். இதெல்லாம் எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பகவானை நினைவில் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ண முடியும்? பகவானே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும். அப்ப மருந்துக்கள்ல மரிஷி, நட்சத்திரங்கள்ல சந்திரன், வேதங்கள்ல சாமவேதம், தேவர்கள்ல இந்திரன், புலன்கள்ல மனம், வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தி, 11 ருத்ரர்கள். பிரம்மா ருத்ரர்கள் படைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த 11 ருத்ரர்கள்ல சிவபெருமான், அப்புறம் யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரன், அதுக்கப்புறம் சேனாதிபதியில முருகன், நீர்நிலைகள் நம்ம நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல பெருங்கடல், அதுக்கப்புறம் முனிவர்கள்ல பிருகுமுனி, அதிர்வுகள் சத்தத்துல நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அதுல ஓம். அதுக்கப்புறம் யாகங்கள்ல ஜபம். இப்போ கலிகாலத்துல நமக்கு என்னது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதாவது பகவானோட ஹரிநாமம், அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அசையாதவை, அதுல இமயமலை, மரங்கள்ல ஆலமரம், தேவ ரிஷிகள்ல நாரதர், தேவலோக பாடகர்கள்ல சித்ரரதன், அதுக்கப்புறம் சித்தர்கள்ல கபிலர், குதிரைகள்ல உச்சைஸ்ரவஸ், அதுக்கப்புறம் தேவலோக யானைகள்ல ஐராவதம் அப்படின்றத பார்க்கிறோம். மனிதர்கள்ல மன்னன், ஆயுதங்கள்ல வஜ்ரம், பசுக்கள்ல காமதேனு, சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதன், பாம்புகள்ல வாசுகி, தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன். இங்க ஜட உலகத்துல பாம்புகள் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு ஹெட் யாரு? வாசுகி. அதே தேவலோக பாம்புகள்ல ஹெட் யாரு? ஆதிசேஷன். அப்ப அதுவா பகவான் இருக்காங்க. அப்போ நீர் தெய்வங்கள்ல வருணன், புறப்பட்ட மூதாதையர்ல ஆரியமா, சட்டத்தை வழங்குபவர்கள்ல யமன், தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதன், அப்புறம் கீழடக்குபவர்கள்ல காலம். நம்ம எல்லாருமே காலத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் மிருகங்கள்ல சிங்கம், பறவைகள்ல கருடன், சுத்திகரிப்பவர்கள்ல காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமர், மீன்கள்ல சுறாமீன், அதாவது மக்கரம் அப்படின்னு சொல்லுவோம், பாயும் நதிகள்ல கங்கை, அதுக்கப்புறம் படைப்புகள்ல தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அப்புறம் அறிவியல், அதுல சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மை, எழுத்துக்கள்ல அச்சரம், அதுக்கப்புறம் கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல், அதுக்கப்புறம் படைப்பாளிகள் அப்படின்னும் போது பிரம்மா, அதுக்கப்புறம் மரணத்தை வழங்கும் அனைத்து மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, இதெல்லாம் யாருக்கு அதிகமா இருக்கும்? பெண்கள் இல்லைங்களா? அப்ப பெண்கள்ன்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்தோத்திரங்கள்ல பிருகத் சாமசோஸ்திரம், அப்புறம் கவிதையில காயத்ரி, மாதங்கள்ல மார்கழி, பருவங்கள்ல வசந்தம், ஏமாற்றுபவர்கள் கிட்ட உள்ள சூது, ஒளிபவற்றுள் தேஜஸ். ஒளி அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கிறோம் இல்லைங்களா? எங்க நம்ம ஒளியை பார்த்தாலும் அந்த ஒளி யார்கிட்ட இருந்து வந்ததுதான்? பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இதெல்லாம் வந்து பகவான் அதாவது இந்த எக்ஸ்பேன்ஷன்ஸ் இப்ப நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, நாரதர், பிரம்மா, அப்புறம் சிவபெருமான், ஐராவதம், இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு சார்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.39, 10.40. यच्चापि सर्वभूतानां बीजं तहमर्जुन न तदस्ति विना यस्यात् मया भूतं चराचरं नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष तु देशतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே அப்படின்றத பகவானுங்க சொல்லிட்டாங்க. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அப்ப நம்ம வெறும் இந்த உயிரினங்கள் மட்டுமே கணக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம ஹியூமன்ஸ் மட்டுமே கணக்கு எடுத்துப்போம். ஏன்னா மெட்டீரியல் உலகத்துல ஒரு ஹியூமன் இன்னொரு ஹியூமனை வந்து துன்புறுத்தினா சட்ட திட்டங்கள் உண்டு, அதனால பயந்து நம்ம வந்து கட்டுப்பாடு இருப்போம். ஆனா அனிமல்ஸ் நம்ம துன்புறுத்தினா அந்த அளவுக்கு நமக்கு இது கிடையாது இல்லைங்களா. ஆனா பகவானோட முன்னிலையில எல்லா உயிரினங்களும் ஒண்ணு அப்படின்றதுதான். அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே யாரு பகவானோட குழந்தைகள். அது சின்ன ஒரு அமீபாவா இருக்கட்டும், பிரம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவான் கிட்ட. அப்ப எல்லாருமே பகவானுக்கு குழந்தைகள் தான். அதுக்கப்புறம் அசையாதவை அப்படின்னு பார்க்கும்போது மலை, ஆறு, நதி, அதுவும் யாரோட உடம்புல இருந்து வந்தது, திருமேனியில இருந்து, பகவானோட திருமேனியில இருந்து வந்தது இல்லைங்களா. அப்போ பகவான் கிட்ட இருந்து எல்லாம் வந்திருக்கு. அப்போ அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. அதனாலதான் நம்ம எதையுமே அவமரியாதை பண்ணிடக்கூடாதுன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. இந்த மாதிரி பகவானோட தெய்வீக தோற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கு, எல்லையே இல்லாம இருக்கு. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. இது வரைக்கும் சொன்னது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு உதாரணம் தான். இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு, எண்ணிலடங்கா இருக்கு. ஏன்னா மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ், எல்லா யூனிவர்ஸ்லயும் வந்து பகவான் வந்து நிறைய லீலைகள், நிறைய சேஷ்டிதங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா. அது எல்லாத்தையும் நம்மளால, அதுவும் இந்த 4 டிஃபெக்ட்ஸோட, அப்புறம் இந்த முக்குணங்களோட தாக்கத்தோட நம்மளால புரிஞ்சுக்க முடியும்னா அவ்வளவு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு முடியும், பக்தர்களோட இணைஞ்சிருக்கும் போது பகவான நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். பகவானுக்கு பக்தி சேவையில் நம்மளால நல்லபடியா ஈடுபட முடியும். அப்ப நம்மளுக்கு முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தர்கள், அதுவும் யாரு மாதிரி பக்தர்கள், பரம்பரையில வர பக்தர்கள், அவங்களோட சகவாசத்துல இருக்கும்போது நம்மளால பகவான புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும். அதுதான் ஒரே ஒரு மார்க்கமும் கூட. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.41. यद्यद्विभूतिमत्सं श्रीमदूर्जितमेव वा तत्तद्देवावगच्छत्वं मम तेजोष संभवम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக. பகவானோட தேஜஸ்ல இருந்து கிடைச்ச விஷயங்கள் தான் இத்தனையும். அதுவும் என்னது, முழுமையான தேஜஸ்ல ஒரு சிறு பாகம், சின்ன துளியில இருந்து வந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி. 10.42. अथवा बहुनैतेन किं यातेन तवार्जुन विष्टभ्याहमिदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूति योगो नाम 10मोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன பகவான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? எதை தெரிஞ்சிட்டு இருக்கோம்? பகவானோட யோக ஐஸ்வர்யம் இல்லைங்களா, அதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக, ஒரு சின்ன ஒரு அம்சம், பார்ட், நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கு இல்லைங்களா, ஜட உலகம், பகவானோட முழு சக்தியும் பிரயோகிச்சு கிடையாது, அவங்களோட ஒரு சிறு பாகம், அதை வச்சு அவங்க எல்லாருமே தாங்குறேன் அப்படின்றத இங்க சொல்றாங்க. இதுதான் அடுத்த சாப்டருக்கான பேஸ். அப்போ அந்த பிராக்மெண்டல் பார்ட் நான் வந்து பார்க்கணும், அதை உருவமா எனக்கு பார்க்கணும் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட சொல்லுவாங்க. பகவான் அவங்களுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காமிப்பாங்க. நாளைக்கு விஸ்வரூப தரிசனம்
இப்ப இன்னைக்கு பார்த்தது கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா தூய பக்தி செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? யாருக்கு? பகவானுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அதை நம்ம பார்த்தோம். பிரேயர் சொல்லி பகவானோட உச்ச நிலையை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். தன்னோட ஆப்புலன்சஸ் இதுல எல்லாம் எப்படி எப்படி இருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு பகவானா தெரியும். அப்போ நம்மளால பகவானை நித்தியமா மனசுல நிலைநிறுத்திக்க முடியும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். நாளைக்கு விஸ்வரூப தரிசனம். வாஞ்சகல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பத்திதானாம் பாவனி வைஷ்ணவி நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா.